போய் விடு. ரேவதி அக்காளுக்கு வேற ஒரு 2000 தரணும். அவ வேற வந்து கேட்டுக்கிட்டே இருக்காடா. ரேவதி அக்கா 10 மணிக்கு நான் சாப்பிடும் போது தான் உங்களுக்கு கேட்க சொன்னச்சா? குழுக்காரனுக்கு வேற 2000 பணம் தரணும். வேற காலையிலே வந்து நிப்பான். அவமானமா இருக்குறா டே. ரெடி பண்ணிக்கலாமா? நான் ரெடி பண்றேம்மா. தங்கச்சி கல்யாணத்துக்கு வாங்கின கடமெல்லாம் இருக்கு. அது வேற வட்டி ஏறிக்கிட்டே போகுது. இந்த மாசம் தரான்னு சொன்னேன். வீட்டுக்கு ஒரு பையன் மூத்த பையனா பிறந்துடக்கூடாது. எல்லா சுமையும் அவன் தலையில கட்டுறீங்க. ஏமா நான் மனுஷன் இல்லையா? வெளியில போனா கண்ணு தெரிய மாட்டேங்குது, தலைமுடி நரைச்சி போச்சு, காது கேட்க மாட்டேங்குது, பைசாயி போச்சுன்னு எனக்கு பயமா இருக்குமா. லோனு கட்டு, அதை கட்டு, இதை கட்டுன்னு சொல்றீங்களே. எனக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாமா நீங்க? உன் தம்பி கொழுந்தியாதான் பாத்துருக்கு. அடுத்த மாசம் வர சொல்லிருக்காங்க. போயிட்டு வந்துடலாம் விடுறா. சரி சரி. ஆனா ஜாதகத்துல தான் ஏதோ குறை இருக்குதுன்னு சொல்றாங்க. கல்யாணம்